கிறிஸ்தேசுவை நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த வாரத்தினுடைய ஒரு புதிய முதல் நாளை நாம் காணும்படியான கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். ஆலயத்தை தேடி செல்லுவோம், ஆராதிப்போம், அவருடைய பிரசன்னத்தை உணர்வோம். நமது பாரங்கள் எல்லாம் இறக்க வைக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு, அது ஆண்டவருடைய சமூகம் தான். நீங்க நிறைய பேர் கோயிலுக்கு போகாம ஆண்டவரை தேடாமல் இருக்கிறதுனால சமாதானம் இல்லாமல் இருக்குது. அந்த நமக்கென்று ஒரு இடம் உண்டு, நமது பாரங்களை இறக்க வைக்க ஒரு இடம் உண்டு, நம்ம ஜெபிக்கக்கூடிய ஒரு இடம் உண்டு, நமது உணர்வுகளை வெளிப்படுத்தி ஆண்டவரை துதிக்க ஒரு இடம் உண்டு. அதுதான் ஆண்டவருடைய ஆலயம். ஆலயத்தை தேடி செல்லுவோம், ஆண்டவர் நிச்சயமாய் நம்மோடு கூட இருப்பார். அழகான ஒரு வசனம் உபாகமம் 31:8 கர்த்தர் உனக்கு முன்பதாக போகிறவர். God will go before you. கர்த்தர் உனக்கு முன்பதாக போகிறவர். நம்ம கோயிலுக்கு போறதுக்கு முன்னாலே ஆண்டவர் அங்க அமர்ந்திருப்பார், நமக்காக காத்திருப்பார். என்னுடைய பிள்ளை என்னை தேடி வருகிறதை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நமது வருகைக்காக ஆயத்தத்தோடு ஆலயத்தில் காத்திருக்கிற ஒரு ஆண்டவர் தான் நம்ம ஆண்டவர். நமக்கு முன்பதாக போகிறவர். நம்ம ஆண்டவரை தேடும் போது, ஆண்டவரை நமக்கு முன்பதாக வைக்கும் போது, அவர் நமக்கு முன்பதாக போகிறதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவர் நமக்கு முன்னால போறதுனால எல்லா தடைகளையும் ஆண்டவர் தகர்த்து தெரிய முடியும். நமக்கென்று பாதையே இல்லாத இடத்துல பாதை வகுக்க முடியும். எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லாத காரியங்களிலே புதிய வழிகளை உருவாக்க முடியும். வனாந்தரத்தில் வழிகளை கூட உண்டாக்க முடியும். அந்த ஆண்டவர் தான் நமக்கு முன்பதாக போகிறவர். அன்பான குடும்பத்தின் மக்களே, ஆலயத்தில் சென்று அவருடைய சமூகத்தில் அமர்ந்து இந்த வாரம் முழுவதும் எனக்கு முன்னாக செல்லும் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை அர்ப்பணிக்கும் போது அழகான நம்மை கரம் பிடித்து வழிநடத்தி செல்வதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நமது கரத்தை பிடித்து நம்மோடு கூட நமக்கு முன்பதாக செல்வதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் நமக்கு முன்பதாக போகிறவர். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை மக்கென்று அர்ப்பணிக்கிறேன், எனக்கு முன்னாக நீ செல்லும். நீர் செல்வது நிமித்தமாக எந்த ஒரு கவலை இல்லாதபடி நான் பின்தொடருவேன் என்று நமது வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டோமானால் நமக்கென்று புதிய வழிகளை உருவாக்குவார். நமக்கு முன்பதாக போவதனால் வருகிற ஆபத்துகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்தித்து விடுவார். நம்மை அழகாக பாதுகாத்து சமாதானத்தின் பாதையில் வழிநடத்துவார். அந்த நம்பிக்கையோடு இந்த புதிய நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் நமக்கு முன்பதாக போகிறவர். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு முன்னாக போகிற ஆண்டவர் என்று அறிந்தோமே. இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீர் அற்புதங்களை செய்யும்படியாய் எங்களுக்கு முன்னாக செல்லும் அப்பா. ஆலயத்தை தேடி சென்று உம்மை ஆராதிக்க, உம்மோடு கூட ஐக்கியப்பட, உம்முடைய பிரசன்னத்தை உணர நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். பிறந்த நாளையும் திருமண நாளையும் நினைவு கூறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.